இந்தியா ஃபுல்லா எல்லாத்துக்கும் ஒரே நேரத்துல மெசேஜ் அனுப்ப முடியுமான்னு செக் பண்றோம் அப்படின்னு ஏதோ சொல்றாங்க. சம்திங் இஸ் பீயிங் பிளான்ட் நம்ம நினைக்கிறதா இல்ல they are just getting an approval indirectly for something else. எதுக்கோ இதுக்கு பின்னால நிச்சயமான ஒரு பெரிய சதி இருக்குதுங்கிறது மட்டும் உறுதியா சொல்ல முடியும். அந்த இன்ஜெக்ஷன் யுவர் சாய்ஸ்னு சொல்லிட்டு அத்தியாவசியமான நெசசிட்டிஸை வந்து நீ யார் யாருக்கு எந்த ஊசி போட்டாங்கன்னு தெரியும். ஊசினா அதனுடைய நீ ஸ்கேன் பண்ணி வச்சிருக்கிறான். So there can be a different variations of இது ட்ரைட். இப்போ இஸ்ரேல் அண்ட் பாலஸ்டைன் அண்ட் ஹமாஸ் அந்த வார் வரும்போது யுக்ரைன் ரஷ்யா வார் பத்தி பேசுறதே இல்லை. we are forgetting that or அது எண்ட் ஆயிடுச்சா இல்ல இருக்கா இல்லையான்னு அவருதான் எனக்கு தெரிஞ்ச உலகத்திலேயே மிகப்பெரிய கொடூரம்னா அது பில் கேட்ஸ். அரெஸ்ட் நம்ம கண்ட்ரி நமக்கு தேவையானது என்னன்னு பாக்குற அளவுக்கு தான் ஆட்சியாளர்கள் இருக்கணும். நீ வந்து இப்போ பில் கேட்ஸ் சொன்னாங்கிறத நம்ம ஏன் கேட்கணும்? நிச்சயமா நீ சொல்ற மாதிரி அந்த ஜெனடிக்கல் டிசார்டர்லாம் 36 to 48 months ஆகும்னா இது கரெக்டான டைம். இனிமேல் வரிசையா வந்துட்டு இருக்கிறதெல்லாம் சடன்லி டைட்ங்கிற ஹேஷ்டேக் பயங்கர ட்ரெண்ட் ஆகுது. நிறைய வருது. கோடா ஒரு ஃப்ளைட்ல கெமிக்கல் ட்ரைல்ஸ்ல வந்து தேர் மிக்சிங் சம்திங் டு கிரியேட். அதுக்கப்புறம் அது கிளவுட்ஸ்ல டிஃப்யூஸ் ஆகி சன்லைட்டை பிளாக் பண்ணி கிளைமேட் சேஞ்ச் பண்ற மாதிரிலாம் தே ஹேவ் an agenda. அந்த ஸோ இவிஎம் எதுக்குலீனா இவங்க தே ஆர் கோயிங் டு பிக் ட்ரபிள். 2024லயும் மோடி மறுபடியும் வந்துருவாரு. இப்போ இவங்க இவிஎம் பத்தி பேசலீங்க. நம்மகிட்ட உருப்படியான ஆள் நமக்கு தமிழ்நாட்டை கரெக்டா லீட் பண்ணிடுவாங்களா, பிரச்சனை இல்லாத கொண்டு போயிருவாங்களான்னு மக்கள் நம்புற அளவுக்கு ஒரு சரித்திர நாயகன் வரணும். எல்லாத்தையும் குடியார் ஆக்கியாச்சு, எல்லாத்தையும் பணம் கொடுத்து ஓட்டு வாங்கி பழகியாச்சு. இப்ப இதுல வந்து ஒரு மாற்றத்தை உருவாக்குங்கிறதெல்லாம் ஒரு புரட்சி வந்தா தான் உண்டு. இப்படி ஒரு எமர்ஜென்சி அலர்ட் சிஸ்டம் இப்ப நம்ம பேசுறதெல்லாம் பிரசன்ட் மீடியா மெயின் ஸ்ட்ரீம்ல பேச முடியும். நம்ம ஏன் பேசுறது இல்ல? ஸ்டாக் மார்க்கெட் went to all time high only during the lockdown. There's something unusual about it. ஆமா, and stays even now in the same level. சிபி சார் வணக்கம். இன்னைக்கு வந்து கொஞ்சம் டாக் ஆஃப் த டவுன் மாதிரி எல்லார் ஃபோன்லேயும் அந்த எமர்ஜென்சி அலர்ட்ஸ் வந்துட்டு இருக்கு. ஸோ டெஸ்டிங்ஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் அந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒரு டிஆர்ஐலேருந்து அனுப்புகிறாங்களா இல்லை அனுப்ப சொல்கிறாங்களா தெரில. பட் எல்லாருக்கும் ஒரு அலர்ட்ஸ் வந்துட்டு இருக்கு. நிறைய பேர் பேனிக் ஆகுறாங்க, நிறைய பேர் இக்னோர் பண்ணுறாங்க, நிறைய பேர் இதை வச்சு ட்ரோலும் பண்ணுறாங்க. ஸோ இது இஸ் இட் அ சைன் தட் சம்திங் இஸ் பீயிங் பிளான்டு நம்ம நினைக்கிறதா இல்லை ஒரு ஜென்ரல் ஒரு பெட்டர் அலர்ட் சிஸ்டம் ஒரு ஒர்க் ஃப்ளோவில் நம்ம கிரியேட் பண்ணுறதுக்காக நம்ம we are ready for anythingங்கிறதுக்காக டிசைன் பண்ணுறாங்களா? வாட் இஸ் இட்? இப்போ ஏன்னா இதை பற்றி பேசினா கான்ஸ்பிரசி தியரின்னு சொல்லுவாங்க. பட் ஆர் கான்ஸ்பிரசி தியரிஸ் ரியல் கான்ஸ்பிரசிஸ்? நோ, திஸ் இஸ் இது இப்போ கண்டிப்பா இவங்க இந்த கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் எதை பண்ணாலும் அதுல ஒரு நிறைய மக்களை பாதிக்கிற மாதிரி ஒரு செயல்ல தான் வருது. இப்போ பண்ண வேண்டிய நெசசிட்டியே எனக்கு என்னன்னு புரியல. இதனுடைய பேசிக்கா டெக்னாலஜியே உள்ளப்போ எதுக்காக இந்த மெசேஜ்? இப்போ ஒருவேளை வேர்ல்ட்ல வார் வருது, இங்க வரும்போது நம்ம அதுக்கு நான் என்னங்கிறேன், எதா இருக்கட்டும், எதுக்காக இந்த டெஸ்ட் மெசேஜ்? வாட் டு தே வாண்ட் டு டு? நான் என்ன அவங்க சொல்ல வர்றது, அந்த மெசேஜ்ல சொல்ல வர்றது இந்தியா ஃபுல்லா எல்லாத்துக்கும் இருக்கிற எல்லாத்துக்கும் ஒரே நேரத்துல மெசேஜ் அனுப்ப முடியுமான்னு செக் பண்றோம் அப்படின்னு ஏதோ சொல்றாங்க. இதெல்லாம் எனக்கு ஏதோ இவங்க பண்றது அத்தனை இடியும் நீ சொன்ன மாதிரி ஒரு 3 பேர் மொபைல் டெஸ்ட் பண்ணாலே தெரிஞ்சு போயிட போகுது. அந்த பேண்ட்வித் இருந்தாலே போய் எல்லாருக்கும் அனுப்ப வேண்டிய சிச்சுவேஷன் என்ன? அது preparing our mind. Exactly. They are just getting an approval indirectly for something else. நம்ம ஓகேன்னு கொடுத்து க்ளோஸ் பண்ணாலே இட்ஸ் லைக் we agree. நீ வந்து அந்த மெசேஜ் நீ ஓகேன்னு கொடுக்காத நீ க்ளோஸே பண்ண முடியாது. That will be staying in the screen. நீ ஆஃப் பண்ணினாலும் மறுபடியும் அந்த மெசேஜ் வந்துனா அது வந்து ஸ்கிரீன் அடைச்சு நின்னுக்கும். நீ ஓகே நம்பி தான் ஸ்கிரீனுக்கு போக முடியுங்கிற அளவுக்கு ஒன்ன பண்றாங்கன்னா, ஏன்னா இவங்க so they could lock your mobile also. Exactly. அதுக்கு அதெல்லாம் என்ன வேணாலும் பண்றதுக்கு உண்டான வேலை தான் நினைக்கிறேன். ஏன்னா சோ நாளைக்கு அவங்க கூடி சீக்கிரம் ரொம்ப தூரத்துக்குலாம் போக வேண்டாம். ஏன்னா இது கொஞ்சம் நாள்லயே இதனுடைய பாதிப்பு எங்கேயாவது ஒரு பக்கம் மேபி அந்த மெசேஜ்ல இருக்கிற டெக்ஸ்ட்டுக்கு பதிலா நாளைக்கு அவங்க ஒரு அக்ரிமெண்ட் கூட அனுப்பி அது ஓகே சொன்னா மட்டும்தான் யூ கேன் கம்யூனிகேஷன் ஆரம்பிக்க முடியற மாதிரி ஒரு சிஸ்டம் கூட வர வாய்ப்பு இருக்கு. அதுக்கான ஒரு முன்னோட்டமா இருக்கலாம். ஏதோ ஒண்ணுக்கு முன்னோட்டமான வேலை அல்லது ப்ரீ அப்ரூவல் வேலை ஆர் டு கெட் யூ இன்டு தி ட்ராப், ஏதோ ஒரு சதித்திட்டம் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா இது வரைக்கும் அவங்க பண்ண எல்லா ஆக்டிவிட்டிலையும் இது மாதிரி ஒரு பேக்ரவுண்ட் இருக்குது. ஸோ நீங்க அந்த ஓகே பட்டன் நமக்கு இட்ஸ் யுவர் எலக்ட்ரானிக் சிக்னேச்சர் அப்ரூவல் இல்ல. நீ சொன்ன மாதிரி இனி அடுத்தது வந்தா, இப்போ ஒரு மெசேஜ் வந்தா ஓகே அமுத்தாத நீ அந்த ஸ்கிரீனையே ஓபன் பண்ண முடியாதுங்கிற மாதிரி. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இவங்க எந்த அளவுக்கு போனாங்கன்னா, ரேஷன் கடையில போய் அரிசி வாங்கணும்னா நீ ஊசி போட்டிருக்கணும்னு சொன்னாங்க. புரியுதா? இந்த அளவுக்கு
பண்ற மாதிரி இங்கேயும் எங்கேயோ ஒரு பக்கம் நீ உங்கள்கிட்ட அப்ரூவலே வாங்குறாங்களோ எதுக்கோ இதுக்கு பின்னால நிச்சயமான ஒரு பெரிய சதி இருக்குதுங்கிறது மட்டும் உறுதியா சொல்ல முடியும். அந்த இன்ஜெக்ஷன் யுவர் சாய்ஸ்னு சொல்லிட்டு அத்தியாவசியமான நெசசிட்டிஸை வந்து ஒரு பேரிகேட் போடுற மாதிரி மோகன் சொன்ன மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இப்போ கோர்ட்ல சுப்ரீம் கோர்ட்ல சொல்லிச்சு அது வந்து நாங்க பாதுகாப்புக்குன்னு போட சொல்லல சும்மா போட சொன்னோம். சும்மாவா போட சொன்னாங்க? ரோடு ரோடா துருத்தி நீ இப்போ ஃப்ளைட் ஏற முடியாது, ட்ரெயினுக்கு போக முடியாது, சினிமாவுக்கு போக முடியாது, ஸ்கூலுக்கு போக முடியாது, ரேஷன் கடைக்கு போக முடியாதுங்கிற அளவுக்கு துரத்தி போட்டாங்க. அண்ட் ஆல்சோ அதுக்கான டேட்டா ஃபார் எக்ஸாம்பிள் நிறைய பேர் இதை கேட்டிருக்காங்க. ஃபார் என்னென்ன பிளட் குரூப் பீப்புள் ஆக்சுவலாக மேஜர் அஃபெக்ட் ஆகிறாங்க, என்னென்ன ஜெண்டர் என்னென்ன ஏஜ் குரூப் அஃபெக்ட் பண்ணுறாங்க, அது ஊசி போட்ட டேட்டுக்கும் அவங்களோட சப்போஸ் அதனால யாராவது இறந்து போனாங்கன்னா இவங்க டேட்டுக்கும் இந்த ஊசி போட்ட டேட்டுக்கும் டெத் டேட்டுக்கும் இருக்கிற டிஃபரன்ஸ் ஆஃப் டேட்டாவை கொடுக்க மாட்டேங்கிறாங்க ஃபார் இண்டிபெண்டன்ட் ரிசர்ச்சர்ஸ். இதெல்லாம் ஒரு சஸ்பிஷன்ஸ் உருவாக்குதா? இல்ல அது வந்து நிச்சயமான ஒரு பெரிய சதிதான். இப்போ நீ யார் யாருக்கு எந்த ஊசி போட்டாங்கன்னு தெரியும். ஊசினா அதனுடைய நீ ஸ்கேன் பண்ணி வச்சிருக்கான். நீ இப்போ எந்த பிராண்ட் ஆஃப் பிராண்டுக்குள்ள லாட் ஆமா பேட்ச் மேனுஃபேக்சரிங் பேட்ச் நம்பர் பிளஸ் பேட்ச் நம்பர்ல அதனுடைய நம்பர் எல்லாம் இருக்குது. சோ தேர் கேன் பி a different variations of இது ட்ரைட் இப்போ ஆல்ரெடி. இப்போ 100 வேக்சின்ல ஒரு வேக்சின் could be adulterated-னு வெச்சுக்கோங்களேன். சோ that means it's 1% of the population might be affected-ங்கற மாதிரி. இல்ல அப்படி இல்ல. நான் சொல்றது ஒவ்வொரு பேட்ச்லயும் நான் நினைக்கிறது ஒரு வேற ஹார்மோன்ஸை மாத்திர மாதிரி வேற டைமென்ஷன்ஸ்ல பண்ணிட்டாங்களோ இவங்க ஒவ்வொரு ஊருக்கு இவங்க தான் அனுப்பிச்சாங்க. And 50% of the people today in the internet discussionலாம் பார்க்கும்போது 50% of the people think it is a depopulation agenda மாதிரி, or at least to deteriorate our health so that more pharma products can be sold for the vaccine injury. I stand for the second இது. I don't think இது அத்தனை பேத்தையும் கொல்றதுக்காக இப்படி ஒரு ஊசி போட்டாங்களான்னு தெரியாது. பட் நீ சொல்ற மாதிரி ஹெல்த் கண்டிஷன்ஸ்ல ஏகப்பட்ட பிரச்சனை இப்பவே they have already started. வேக்சின் சேல்ஸ் ப்ராஃபிட்டை விட இதனால அஃபெக்ட் ஆகிற பீப்புளுக்கான சைடு எஃபெக்ட்ஸோட சேல்ஸ் ஆஃப் த மெடிசின்ஸ் இஸ் மோர் பிகர் தானே. ரம்பதி. ஸோ இப்போ திஸ் டாட்ஸ் ஆர் கனெக்டட். இப்போ இந்த வார் நடக்குது, அட் த சேம் டைம் ஒரு ரஷ்யா யுக்ரைன் வார் வரும்போது கோவிட்டை பத்தி பேச நிறுத்திட்டோம். சடன்லி கோவிட் disappeared out of the TV news. Maybe COVID was spread via TV news இருக்கலாம், பட் ஐ டோன்ட் நோ. அது அந்த கோவிடோட நியூஸை நின்று போச்சு. வேர் டிட் த கோவிட் கோன்னு ஒரு கொஸ்டின் நிறைய பேர் கேட்குறாங்க. நான் கேட்கல, பட் நிறைய பேர் கேட்குறாங்க. எனக்கும் அந்த டவுட் இருக்கு. இப்போ இஸ்ரேல் அண்ட் பாலஸ்டைன் அண்ட் ஹமாஸ் அந்த வார் வரும்போது யுக்ரைன் ரஷ்யா வார் பற்றி பேசுறதே இல்லை. வி ஆர் ஃபர்கெட்டிங் தட். ஆர் அது எண்ட் ஆயிடுச்சா இல்லை இருக்கா இல்லையான்னு நோ நியூஸ் இஸ் தேர். பட் இது அண்ட் கிளைமேட் சேஞ்சுன்னு சொல்லிட்டு தேர் இஸ் some kind of things are going on, some conspiracies are going on. இது எல்லாமே இந்த dots are being connected. Like we do not know how to connect the dots. இல்ல, it is very much connected. ஏன்னா all these activities are controlled by ஒரு few individuals. அதுல of course Bill Gates is there for sure. ஏன்னா அவர்தான் எனக்கு தெரிஞ்ச உலகத்திலேயே மிகப்பெரிய கொடூரம்னா அது பில் கேட்ஸ். அரெஸ்ட் பில் கேட்ஸ் நிறைய ட்விட்டர்ல அதுல ஒன்றும் சந்தேகமே இல்லை. அது வந்து he couldn't save a computer from a virus. No, he created the virus. He do so computer பண்ணத humans-ல replicate. ஆமா அதேதான். he tried it in the computer and he does this in the அதனால தான் he stepped into vaccine business. They say he invested hugely into Pfizer company and after some time he once அந்த ஷேர் வேல்யூ மேல போனவனே he withdrew everything. Once they started to know it's not working, he withdrew his profits. இப்படிலாம் சொல்றாங்க. இட்ஸ் ஆல் இல்ல ஈஸ் இன்டு பிக் டைம் இன்டு வேக்சின் பிசினஸ் அண்ட் their foundation is doing a lot of activities in India. Should it be controlled or monitored? Because there was a case in Supreme Court against his foundation when some kids in Andhra's village got affected because of his illegal vaccine testing. அதெல்லாம் I am reading times of இதுல வந்து நியூஸ் தான். I am not saying, I am quoting the news from what happened at least I think a decade ago. But we are still taking advices from him for healthcare, but he's not even MBBS doctor. But வேற ஒரு MBBS டாக்டரே ஏதோ ஒன்று மாற்றி சொன்னதுனால அவங்க மேலே அவ்வளோ கேஸ் போட்டு lot of trouble கொடுத்தாங்க. But he's not even a doctor. But he's giving health advices. Is it not against law? It is against law, but அவன் வந்து அதுக்குள்ள ப்ரொடெக்ஷன் வச்சிருப்பான். டாக்டர்ஸ் இருப்பான், அவன் சஜஸ்ட் பண்றாங்கலாம் வச்சிருப்பாங்க. அதுக்காக இல்ல, நம்ம கண்ட்ரி நமக்கு தேவையானது என்னன்னு பாக்குற அளவுக்கு தான் ஆட்சியாளர்கள் இருக்கணும். நீ வந்து இப்போ பில்கேட் சொன்னாங்கிறத நம்ம ஏன் கேட்கணும்? நம்ம கேக்குறவன் நம்ம தானே தப்பு. நீ நம்ம அவனை அரெஸ்ட் பண்றோம் இல்ல அரெஸ்ட் பண்ண சொல்றோம் இல்ல அதெல்லாம் தாண்டி why not investigate him? Why there is no why is a hesitation to investigate him? இல்ல our government is fully corrupted, so they cannot closing their hand in hand, so they accept it. அது மாதிரி தான் போயிட்டு இருக்குது. இப்போ நமக்கு நல்லது கெட்டது எதுன்னு பார்த்து இவங்க தடுக்கிற அளவுக்குன்னா இவங்களுக்கு புத்தி இல்லையே.
புத்தி இல்லையா அல்லது இவங்களும் தேர் இன்டு த கேங்கு அதையும் பண்றாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த நீ சொல்ற மாதிரி இந்த ஊசியினுடைய எஃபெக்ட் 36 to 48 monthsல தான் தெரியும்னு கேள்வி. ஜெனடிக் டிசார்டர்ஸ் அப்பியர் இன் பாடி ஆஃப்டர் 36 months னா which is able to google it. சோ ஒரு அந்த ஊசி போட்ட டேட்ல இருந்து ஒரு 3 years அப்புறம் ஒரு சிம்ப்டம்ஸ் வரும்போது maybe they can wash their hands of saying it. அதெல்லாம் 3 வருஷம் கழிச்சு வந்து நம்ம என்ன பண்றோம்னு. சோ அந்த ஜெனடிக் டிசார்டர்ஸ் வர வாய்ப்பு இருக்கா? நிச்சயமா நீ சொல்ற மாதிரி அந்த ஜெனடிக்கல் டிசார்டர்லாம் 36 to 48 months ஆகும்னா இது கரெக்டான டைம். இனிமேல் வரிசையா வந்துட்டு இருக்கிறதெல்லாம் சடன்லி டைட்ங்கற ஹேஷ்டேக் பயங்கர ட்ரெண்ட் ஆகுது. நிறைய வருது. நிறைய பேர் அந்த ஹார்ட் வாக்கிங் போறவங்க சொல்றாங்க, சும்மா உட்கார்ந்துட்டு இருக்கறவங்க. ஆமா வித்அவுட் ரீசன் நிறைய. இப்ப கூட இப்போ மவுன் சொன்ன மாதிரி இப்போ ரீசெண்டா ஒரு பையன் அமெரிக்கா போக வேண்டியவன் அப்ப நெஞ்சு வலிக்குது, அப்ப ஏதோ வலிக்கிற மாதிரி இருக்குதுங்கிற உடனே போயிடுறான். இதெல்லாம் எனக்கு என்னமோ இவங்க திணிக்கப்பட்ட ஊசினால வந்த பிரச்சனை இல்ல. ஒருவேளை வேற வழி இல்லாம ஒரு ஒரு வேர்ல்டு பிரஷர், UN WHO பிரஷர்ல, பிகாஸ் they say WHO is fully funded by Bill Gates னு சொல்றாங்க. வேர்ல்டு கவர்மெண்ட் பிரஷர் நம்ம UNல இருக்கிறதுனால அவங்க சொல்ல வேண்டியதை கேட்க வேண்டிய பிரஷர் WHO ல should we walk out. எதுக்குப்பா என்னப்பா அது? நம்ம மக்கள் 130 அந்த அவசரத்துல ஏதோ பண்ணி நம்ம அவசரத்துல பண்ணணும். 130 கோடி பேர்த்த பாதுகாக்க வேண்டிய நீ எப்படி போய் அவசரத்துல அது முடிவு பண்ணுவே? உனக்காக முடிவு பண்றியா? இல்லையே. நீ இத்தனை பேருக்கு என்ன நல்லது எது கெட்டது? லாக்டவுன் பண்ணலனா என்டையர் பாப்புலேஷனுக்கே பிரச்சனைங்கிறதுனால we were forced to lock down before we were able to investigate. நான் அந்த டைம் பிரஷர் நம்மளுக்கு இந்த we were on a timer. இல்லப்பா அது வந்ததுப்பா. வந்து லாக்டவுன் எல்லாம் கூட நான் சரின்னு சொல்றேன். Or maybe now we realize it is wrong. Yeah. They don't want to accept it. No, even during that vaccination period people have started talking about it. இது வேண்டாம், எதுக்கு இவ்வளவு கம்பல் பண்றீங்கன்னு அத்தனை பேர் பேசணும் எல்லாம் காணாத போயிட்டாங்க. And there are a lot of doctors and scientists are saying that social mingling only will create immunity, not distancing. இல்ல exactly what you say is right. கூட்டு குடும்பமா வாழ்ந்து இல்ல நீ உனக்கு டிப்ரஷன் and தனிமை தான் இம்யூனிட்டியை லோவர் பண்ணுதோ? இல்ல அது ஒரு பர்பஸ். அது வந்து லாக்டவுனே அது ஒரு காரணம். நீ சொன்ன மாதிரி நீ பல பேர்த்திட்ட பழகும்போது உனக்கு இம்யூனிட்டி பெட்டரா தான் இருக்கும். மைண்ட் லெவல்ல கூட we are strong. ஆமா இது and blocking the sunlight பெரிய அது வந்து chemtrails ன்னு சொல்லி நிறைய போட்டோஸ் இன்டர்நெட்ல வருது. அப்படி கோடா ஒரு ஃப்ளைட்ல கெமிக்கல் ட்ரெயில்ஸ்ல வந்து தேர் மிக்சிங் சம்திங் டு கிரியேட். அதுக்கப்புறம் அது கிளவுட்ஸ்ல டிஃப்யூஸ் ஆகி சன்லைட்டை பிளாக் பண்ணி கிளைமேட் சேஞ்ச் பண்ற மாதிரிலாம் தே ஹேவ் அன் அஜெண்டா. அந்த கெம்ட்ரெயில்ஸ்ல லாட் ஆஃப் அன்வான்டட் எலிமெண்ட்ஸ் ஆர் மிக்ஸ்ட் இன் த அட்மாஸ்பியர் அண்ட் இட் குட் பிகம் அ பிரீதிங் ப்ராப்ளம். ஏன்னா ஒரு நார்மலா இருக்கிற கிளவுடுக்கும் பர்ஃபெக்ட்லி அலைன்டு கோடுகளுக்கும் இது மாதிரி இதெல்லாம் சஸ்பிஷன்ஸ் உருவாக்கு. இல்ல இது மாதிரி ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் கிளைமேட் இன்ஜினியரிங் இதெல்லாம் இவங்க வந்து டிஃபென்ஸ்ங்கிற பேர்ல டெவலப் பண்றது. இந்த நேம் ஆஃப் டிஃபென்ஸ் ஏதாவது நாங்க டெரரிஸ்ட பிடிக்கிறோங்கிற இதுக்காக டெவலப் பண்ணிட்டு அதை நம்ம காமன் பப்ளிக்ல யூஸ் பண்றதுதான். இப்ப பாரு, இப்ப எனக்கு என்னன்னே தெரியல. இந்த மெசேஜ் இஸ் ரியலி அலர்ட்டிங் மீ டு டிஃபரெண்ட் லெவல். அது என்ன பண்ண போறாங்க, எதுக்காக இதை பண்றாங்க? ஏன்னா இந்த கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இவ்வளவு அவசரமா கம்பல்சரியா அத்தனை கோடி பேர்த்துக்கும் போன் வச்சிருக்கிறவனுக்கு எல்லாம் ஒரு மெசேஜ் அனுப்பி அதுக்கு ஓகே அனுப்புனா தான் உன்னுடைய ஸ்கிரீனே வேலை பண்ணுங்கிற அளவுக்கு அவசரடியா இந்த ஒரு 4-5 நாளைக்குள்ள வந்ததுதான். போன் இல்லாதவங்க லெட்டர் அனுப்புவாங்க. இல்ல அதெல்லாம் இல்ல. இவங்களுடைய பர்பஸ் இதுதான். So major population we are trying to trap. It's a trap. I don't know for what. உங்க பிரெயினை டேம் பண்ணிடுறாங்களோ? நான் முன்னாடியே சொல்லிட்டேன்லப்பா அப்படின்னு. அதான் இது வந்து என்னங்கறாங்க, they are trying to alert people. அதாவது இந்த எமர்ஜென்சி we wanted to alert you. என்ன பண்ற நீ? கோவிட் வடவா ஒரு உலகத்துக்கு பூரா ஒரு எமர்ஜென்சி வந்து 2 நாள்ல எல்லாம் நடக்கலையா? எல்லாம் நடக்கும். இது நீ பர்டிகுலரா இன்னைக்கு பண்ணுது. இன்னைக்கு என்னோட போன்ல வருதுப்பா. நான் அதை வேண்டாம், இது எதுக்கு இவங்களுக்கு நான் சொல்லக்கூடாதுன்னு பாக்குறேன். என்னால இல்ல இது டுடேஸ் அஃபேரா வேற ஒரு நியூஸ் டைவர்ட் பண்றதுக்கு இன்னைக்கு இது தேவை. இட்ஸ் a long term agenda. This is a trap. I don't know what kind of a trap it is. It is a trap for sure. So the best way for our citizens to be alert is என்னன்னைக்கெல்லாம் ஒரு டாப் பொலிட்டிஷியன்ஸ் வெளிநாட்டு டிராவல் பண்றாங்களோ அன்னைக்கெல்லாம் நம்ம அலர்ட் ஆகிக்கணும். அப்படி ஒரு நேச்சுரல் கெலாமிட்டி மேன் மேட் டிசாஸ்டர் மாத்துறாங்களா? முடியாது. பட் இது நீ சொல்ற மாதிரி this can lead to lot of cyber crimes. நீ போன்ல இன்னைக்கு அத்தனையும் போன்ல வச்சிருக்கான். they say internet apocalypse lockdown பண்ண மாதிரி இன்டர்நெட் லாக்டவுன் பண்ணி manipulating the bank accounts. அதெல்லாம் நீங்க முதல்ல பண்ணியாச்சு. இப்போ தூத்துக்குடியில அந்த இதப்போ துப்பாக்கி சூடப்போ 3 டிஸ்ட்ரிக்ட்ல இன்டர்நெட்டுக்கு போன் கனெக்ஷன் ஆஃப் பண்ணிட்டாங்க. ஒரு 15 நாள் அப்படியே அடங்குச்சு. ஸோ தே நோ ஹவு டு டூ இட். ஸோ தே ஹேவ் த டூல்ஸ் டு டூ இட். இப்போ நீ அந்த கோவிட் டைம்லயே இருந்த செக் போஸ்ட் எல்லாம் போலீஸ் எல்லாம் அங்கங்க புதுசு நிறைய செக் போஸ்ட்
முளைச்சது அதெல்லாம் இன்னும் அப்படியே தான் இருக்குது. they maintain it because anytime if they want they can lock down. இப்போ யாரோ புதுசா 2-3 பேர் அலர்ட் பண்ணிட்டு இருக்காங்க, எனி டைம் யூ கேன் எக்ஸ்பெக்ட் a lockdown. இப்போ இந்த மெசேஜ் will it happen before elections, after elections? கண்டிப்பா before elections to mess up and getting out some benefit out of is the target. வேற எதுவுமே இல்ல. whatever they do it is election agenda or money agenda. இப்படி ஒரு விஷயம் இருக்கும்போது when the opposition is not greatly interested in such topics, நம்ம பேசுற அளவு கூட opposition interested, is the right wing and the left wing belong to the same bird? எனக்கு அது உண்மையாலுமே தெரியல. ஏன்னா இப்ப if this opposition government, இப்ப ராகுல் காந்தி headed oppositions, if Their they alliance want or whatever. alliance எல்லாருமே சேர்ந்து EVM பத்தி பேசுறதே இல்லையே. I don't know why EVM 2019ல EVMல தான் ஜெயிச்சாங்கிறது இப்ப எலெக்ஷன் கமிஷனோட நியூஸ் அது இது எல்லாத்தையும் வச்சு உறுதியா தெரியும். இப்போ EVM பத்தி சீரியஸாவே எடுத்துக்கலீன்னா எனக்கு அதுல ஏதோ என்னடான்னு எனக்கு உண்மையாலுமே புரியல. if EVM is there, BJP is going to win for sure, I promise you. அப்புறம் அதனால தான் அவங்க ஸ்ட்ராங்கா சொல்லிட்டு இருக்காங்க, இவங்களும் பேசுறது இல்லை. So they are taking it for granted that நம்ம EVM இருக்கு, ஜெயிச்சிட்டு போலாம். இவங்களை பத்தி சில ஸ்டேட்ல நீ ஜெயிச்சிக்க, சில ஸ்டேட்ல நான் ஜெயிச்சேன், அது எங்கெங்க உடனும் எங்கெங்க பிடிக்கணுங்கிறதெல்லாம் அவங்களுக்கு தெரியும். Ultimately they want power in the center, then from the center power they can buy state powers, but that is what happening. So EVM எதுக்குலீனா இவங்க they are going to big trouble. 2024லயும் மோடி மறுபடியும் வந்துருவாரு. இப்போ இவங்க EVM பத்தி பேசலீங்க. சோ அது நீ சொன்ன மாதிரி சென்ட்ரல் பாலிடிக்ஸ் ஓகே, பட் தமிழ்நாடு பாலிடிக்ஸ் லெவல் how you think it will தமிழ்நாடு பாலிடிக்ஸ் are we தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல the DMK ADMK government and the existing people who have been ruling மாறி are sometimes ஏன்னா அதை பத்தி நம்ம பேசும்போது இதை பத்தி நம்ம I don't think do we have an effective government in place? I do not know. It is an effective government. Only biggest problem is very corrupted government. Corruption is the biggest problem. Otherwise they are quite okay. நமக்கு அப்போ அவங்களும் யாருமே இங்க பாரு, when corruption comes into the picture they cannot fight they cannot fight. The problem is when they are corrupted, அந்த திருடங்கையில இது திருடன் தேல் கடிச்ச மாதிரி தான். நீ புடிச்சு அமுத்தினா திருடன் சத்தமா போட முடியும். ஸோ அந்த பிரச்சனை தானே தவிர இங்க அதர்வைஸ் இவனுக்கு நம்ம இங்க பாரு இவங்களை பத்தியும் பெருமை பேசுறதுக்கு இல்லை. நம்ம we are brainy enough to select ஓரளவுக்கு ஆளுகளை. இப்ப நமக்கு ஒரு உருப்படியான ஆள் கிடைக்கல. நம்மகிட்ட உருப்படியான ஆள் நமக்கு தமிழ்நாட்டை கரெக்டா லீட் பண்ணிடுவாங்களா, பிரச்சனை இல்லாத கொண்டு போயிருவாங்களான்னு மக்கள் நம்புற அளவுக்கு ஒரு சரித்திர நாயகன் வரணும். அப்படி இல்லை. எல்லாருமே வந்து அவங்களோட தொகுதியில இருக்கிற ஒரு இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட்டுக்கு ஓட்டு போட ஆரம்பிக்கும் போது the vote share, the total votes being polled for the existing parties கம்மியாகும் போதே ஒரு பயம் வருமோ. That's the only way we can make sure they get scared that people have changed அப்படிங்கிற ஒரு பயத்தை எப்படி உண்டாக்குறது? எல்லாருமே இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட்ஸ்க்கு ஓட்டு போட ஆரம்பிச்சிடலாமா? இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட்ஸ் நான் என்னங்கிறேன், ஏன் சுயேட்சை ஏன் யாரும் ஜெயிக்க மாட்டேங்கிறாங்க? சுயேட்சை மக்கள் நம்பிக்கையை விட்டுட்டான். நீ சின்னத்துக்கு போயிட்டாங்க பாரு, எல்லாத்தையும் குடியாரனா ஆக்கியாச்சு, எல்லாத்தையும் பணம் கொடுத்து ஓட்டு வாங்கி பழகியாச்சு. இப்ப இதுல வந்து ஒரு மாற்றத்தை உருவாக்குங்கிறதெல்லாம் ஒரு புரட்சி வந்தா தான் உண்டு, பெரிய புரட்சி மக்கள் மனத்துல. அதுக்கு ஒரு தலைமை வேணும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப யாரோ ஒருத்தன் ஒரு கட்சி ஆரம்பிக்கிறான், பெரிய ஆள் வரான்னு வை, ஒரு நடிகரோ ஒரு பெரிய ஒரு நல்ல ஆளோ, முதல் அவனுக்கு ஒரு சின்னம் வேணும், மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்த்தணும். மக்களுக்கு வந்து இன்னைக்கு அரசியலை பத்தி சின்னம் வேணுமா இல்ல எல்லாருக்குமே சின்னம் அபாலிஷ் பண்ணிடலாமா? எல்லாத்துக்கும். அப்ப நம்ம யாருக்கு ஓட்டு போறோம்னு விசாரிச்சு ஓட்டு போடுவோம்ல, அது பெரிய கன்ஃபியூஷன் ஆகி போயிட்டு. அது டெமோக்ரஸி உலகம் பூரா நான் என்னங்கிறேன், வெரி சக்சஸ்ஃபுல் டெமோக்ரஸிஸ் ஆர் தேர் இன் த வேர்ல்ட். நான் சொல்றது நம்ம we are the biggest. Are we successful democracy? Biggest democracy also comes with some disadvantages, but there are good democracies in the world. Most of the countries are democratic countries, and there are beautifully run democratic and how do you think the freedom of press is today, sir? அவங்களுக்கு freedom இருக்குன்னு நினைக்கிறீங்களா, இல்ல அவங்களே கண்ட்ரோல்டா, இல்ல அவங்களே owned by international organizations to push an agenda? ஏன்னா இப்படி ஒரு எமர்ஜென்சி அலர்ட் சிஸ்டம் இப்ப நம்ம பேசுறதெல்லாம் பிரஸ் அண்ட் மீடியா மெயின் ஸ்ட்ரீம்ல பேச முடியும், ஆனா ஏன் பேசுறது இல்ல? நம்ம பேசுறதெல்லாம் ஒரு 1%, அவங்க பேசினா 100% பேசலாம். ஏன் 1% கூட ஏன் பேசுறது இல்ல? again corrupted and controlled. அதான் இப்ப நீ பிரஸ் எல்லாம் எல்லாத்தையும் கண்ட்ரோல்டா பாட்டா both. If you can remember, they have 3 sentence statement. They will ask you to listen, if not they will make you to listen, if not you will not be there to listen. So this is the policy. So in any ஏதோ ஒண்ணு முடிஞ்சு போச்சா, that's what the policy is. You know, then how can we call that press and media as a fourth pillar of constitution when they are so
today they are in the all time low. People have lost respect on press and media, sir. Today இப்ப டிவி நியூஸ் பார்த்தாலே அத என்டர்டெயின்மெண்டா பாக்குறாங்க, என்டர்டெயின்மென்ட் நியூஸா பாக்குறாங்க. கரெக்ட். So today is what your the statement சும்மா பேச்சுவாக்குல சொல்றீங்க. Today a movie releases a news and such messages are an entertainment. காமெடி ஆர் ஒரு என்டர்டெயின்மெண்ட். உண்மை. எப்பவாவது என்டர்டெயின்மென்ட்க்கு தான் நியூஸ் பார்க்கறான். நீ சொல்ற மாதிரி ஒரு சினிமா என்டர்டெயின்மென்ட்டா பெரிய நியூஸா பார்க்கறான். இவரு ஒரு கேரக்டர் இன் நியூஸே வடிவேல் ஜோக்கெல்லாம் போட்டு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இட்ஸ் என்ன ஐ டோன்ட் அண்டர்ஸ்டாண்ட். இட்ஸ் பிகம் ஜாலியா நியூஸ் பாருங்க. போர் அடிக்குது கொஞ்சம் நியூஸ் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இல்ல இன்னைக்கு இந்த பிரஸ் மீடியா எல்லாம் பயப்படுறதுக்கு காரணம் உயிர் பயம் வந்துருது இல்ல. சோ இந்த மூணுல ஃபர்ஸ்ட் வேணா மிரட்டுவான், கேட்கல. அடுத்தது முன்ன மிரட்டுறான், கேட்கல. அப்புறம் யூ வில் நாட் பி தேர். சரி, அப்போ பீப்புள் ஒர்க்கிங் ஃபார் எக்ஸாம்பிள் சார், இது இட்ஸ் ஆல்வேஸ் ஸ்டார்ட்ஸ் வித் பீப்புள் ஐ ஃபீல். ஏன்னா இப்போ இந்த மாதிரி ஒரு ஃப்ரீடம் இருக்கிற ஒரு நியூஸ் சேனல்ல தான் நான் ஒரு ஜேர்னலிஸ்டா இருப்பேன்னு சொல்லிட்டு இங்க இருக்கிற ஜேர்னலிஸ்ட் வந்து சம்பளத்துக்கு மட்டும் வேலை செய்யறாங்களா, இல்ல அவனே நாளைக்கு அது பாதிக்கும் தெரிஞ்சு if I don't have the freedom to report the news that I want in your channel, I will quit அப்படின்னு ஏன் சொல்ல மாட்டேங்க? நிறைய பேர் வராங்களே, நிறைய பேர் வந்து அவன் தனியா யூடியூப் வச்சுட்டு வந்துட்டு இருக்கான். ஏன்னா வேற வழி கிடையாது. நீ பெரிய கார்ப்பரேட்ஸ் இருக்கிற நியூஸ் சேனல்ஸ் எல்லாருமே they are corporates, again they are corrupted, they are illegal activities நடக்குது. So அவங்களுக்கு எல்லாம் they have agendas to run the TV is one among the businesses they run. இப்போ எலான் மஸ்க் after buying Twitter, that இப்போ X and they renamed, he is saying independent journalist is the right way to now obtain news அப்படின்னு சொல்லி he is putting a tweet few days before. But at the same time there are some government saying unauthorized unregistered people oda news எல்லாம் போடும்போது immediately it has to be curbed down ன்னு சொல்லி, is it a social media control? அவர் ட்விட்டர்ல அவர் போடுறது, எலான் மாஸ்க் இஸ் பெரிய விசனரி, அதுல ஒன்றும் சந்தேகம் இல்லை. இவன் மாதிரி எல்லாம் இல்ல, யாரு பில் கேட்ஸ் மாதிரி எல்லாம் கிடையாது. எலான் மாஸ்க் is it also another side of the coin that he can also push some agenda? அப்படி இருக்கா? we don't know. அது ஃபியூச்சர்ல we may know about his colors. he is not yet into that. அவர் வந்து he has become a very successful because he is ஒரு R&D guy. இது நம்ம என்ன பிரச்சனைனா, நம்ம உடனே எல்லாரையும் நம்பிடுறதுனால தான் ஃபியூச்சர்ல பேக் ஸ்டாப் ஆன மாதிரி நினைக்கிறோம். ஃபர்ஸ்ட் பில் கேட்ஸ் வரும்போது உடனே பில் கேட்ஸ் அப்படின்னு நினைச்சோம், டெக்ஸ்ட் புக்ல எல்லாம் படிச்சோம். அது மாதிரி இல்ல, அது வந்து அந்த டைம்லாம் பில் கேட்ஸ் வந்தப்ப நம்ம மீடியாஸ் இவ்வளவு பாப்புலர் இல்ல, நியூஸ் didn't come so fast. இப்பத்தான மெதுவா நம்ம அமெரிக்காவில் நடக்கிறதா 10 நிமிஷம் நம்ம இங்க பாக்குறோம், 5 நிமிஷத்துல பாக்குறோம். முதல்ல 15 நாள் 20 நாள் கழிச்சு நியூஸ் வரும். பில் கேட்ஸ் பெரிய கோடீஸ்வரர், மைக்ரோசாஃப்ட் எல்லாத்துக்கும் ஒரு ஆப்ரேட்டிங் சிஸ்டமா வந்து பெரிய அப்படி ஒரு இது. அப்புறம் அவன் வந்து இங்க இந்தியாவில தான் மூளை. His foundation is a place to bring in all the big அந்த மாதிரி எலைட் பிசினஸ்மேனோட ஃபண்டிங் உள்ள கொண்டு வந்து அஜெண்டாவை எக்ஸிக்யூட் பண்றதுக்கு ஒரு வாஷிங் மிஷின் சிஸ்டம் மாதிரி இஸ் ஃபவுண்டேஷன். அவருக்கு பணத்துக்கு எல்லாம் அந்த ஆளுக்கு என்ன பிரச்சனை? பணம் எல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்ல. அவனுக்கு வந்து உள்ள விடணும். இப்போ இந்தியாவுக்குள்ள வந்து 2 லட்சம் பேருக்கு குழந்தைகளுக்கு ஊசி போட்டிருக்கான். 2 லட்சம் குழந்தைகளுக்கு அவன் ஊசி போட்டிருக்கிறத விடணும் இல்ல. நீ வந்து யாரா நீ வந்து எங்க ஊர்ல 2 லட்சம் குழந்தைகளுக்கு ஊசி போடுறேன், என்ன ஊசி போடுறேன்னு கேட்கற காலையில ஆந்திரால வில்லேஜ்ல நிறைய குழந்தைகள் இறந்து போய் immediately he flew away and அவங்களோட ஃபவுண்டேஷன் மேல heavy firing came and that case was in the Supreme Court. But what happened finally we don't know. ஒண்ணும் தெரியாது. Is it diluted or still there? See ஆட்சியாளர்கள் கரப்டடா இருக்கிற வரைக்கும் பணத்துக்கு நீ எதையோ சாப்பிட ஆரம்பிச்சிட்டீனா அப்புறம் எல்லாம் சாப்பிடுவேன். எனக்கு என்ன ஒரு டவுட்னா, when that thing happened, நான் சொன்ன அந்த ஆந்திரா வில்லேஜ் thing happened, that time I think it was in the transition between, it happened during Congress government but transition into BJP. But if BJP claims they are Congress opposition, if Congress claims they are BJP opposition, somebody should have taken action against this fellow. But nobody took, because it was a transition period. The crime happened in their government and the crime was never investigated in this government. So everybody is in hand. அப்படின்னு சொல்ல முடியாது. எல்லாம் இங்க பாரு, ஜெனரலி இஃப் யூ ஆர் கரப்டட், உனக்கு யூ ஆர் இன்டு ட்ராப். உன்னை போட்டு பாரு, எல்லாத்தையும் பார்த்து தானே பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இது எப்படி முடியும்னு தெரியல, பயமா தான் இருக்குது. அண்ட் த வே இட்ஸ் கோயிங். How should our citizens be aware of such conspiracies pinned behind them? நம்ம என்னதான் பண்றது? இப்போ இது மாதிரி நம்ம முடிஞ்ச அளவு நம்ம 10 பேர்த்த 15 பேருக்கு மாத்த முடியுமா, 50 பேர்த்த மாத்த முடியுமா? Question everything not everything, whatever we feel common sense க்கு தாண்டி இருக்க question. Yes. For example, anything abnormal, unusual happens,
we have to doubt. அதுவும் and நம்ம பீப்புளுக்கு ஒரு பேட் ஹேபிட் இருக்கு சார். என்னன்னா ஏதாவது ஒன்று ஃப்ரீயா கொடுத்தா உடனே ஃபர்ஸ்ட் கியூல முதல் ஆளா நின்று போயிட்டு ஆதார் கார்டு கொடுக்கும்போது கூட எல்லாரும் அந்த ஆதார் கார்டு வேணும் கியூல நின்று உடனே பண்றாங்க. அது என்னமோ ஒரு ஃப்ரீயா கொடுத்தா நம்ம ஈஸி ஃப்ரீயா கொடுத்தா அது ப்ராடக்ட் கிடையாது, நாம தான் ப்ராடக்ட்ங்கிறத புரிஞ்சுக்கணும்ல. அதெல்லாம் நீ அந்த அளவுக்கு நமக்கு ஒரு வைக்கிற புத்தி எல்லாம் இன்னும் மக்கள்கிட்ட இல்ல. நீங்க இவ்வளவு கேப் மாதிரித்தனம் பண்ணுவாங்களான்லாம் சத்தியமா தெரியாது அவங்களுக்கு. நம்ம மக்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு டேட்டா தெஃப்டா இருக்கலாமா? ஆமா, ஏதாவது இருக்குதுன்னு ரொம்ப ஹைடெக்கா எதையோ நினைச்சு பார்க்க முடியாத எதையோ ஒண்ணு பண்ணுவாங்கன்னு நான் இவன் எப்படி நினைப்பான்? புரியுதா? கோவிட்னு ஒரு லாக்டவுன் வரும், 700 கோடி பேர்த்த எல்லாரும் அவன் வீட்டுல படும், 700 கோடி பேரும் படுக்கிற அளவுக்கு ஒன்னு நடக்கும்னு எவனாவது கனவுல காண முடியும் சார்? அண்ட் தட் நீங்க நம்ப மாட்டீங்க, ஸ்டாக் மார்க்கெட் went to all time high only during the lockdown. There's something unusual about it. ஆமா, and stays even now in the same level. Stays almost very அப்ப எப்படி ஆச்சோ? இப்ப 40 ரூபாய்க்கு வித்துட்டு இருந்த இரும்பு 85 ரூபாய் 90 ரூபாய். இப்ப இந்தியா இஸ் புல்லிஷ் நம்ம நினைக்கிறதா இல்ல மேனிபுலேட்டட் நினைக்கிறதா? இஸ் இட் ஓவர்ரேட்டட் மார்க்கெட்? இட் இஸ் பியூர்லி ஃபார் தி அந்த ஒரு 10 25 கார்ப்பரேட்ஸ்க்காக நடக்கிற கவர்மெண்ட் தான் இது. இப்போ ஸ்டீல் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு 2-3 கம்பெனி தான் கண்ட்ரோல் பண்றாங்க உலகத்துல. சின்ன சின்ன பிளேயர்ஸ் அங்கங்க இருக்கிற அவங்களையும் இப்ப மெதுவா வாங்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. அதுல நோ ஸ்மால் பிளேயர்ஸ் இன் எனி ஃபீல்ட். எல்லாத்துக்கும் ஸ்மால் பிளேயர்ஸ் இந்த சென்ஸ் ஒரு 70% ஆஃப் த மார்க்கெட் அவன் இருக்கும். ஒரு 30% ஒரு 500 பேர் வச்சிருப்பான், 1000 பேர் வச்சிருப்பான். The majority of the wealth of the country is owned by the top 5% of the people. Exactly. So obviously they become a big say in the policy making. Exactly. இப்போ ஸ்டீல் பிரைஸ் 45 ரூபாயில 10 வருஷமா இருந்தது, 85 ரூபாய் ஆச்சு கோவிட் டைம்ல. இன்னும் 70 ரூபாய்க்கு குறையல. சார், பெட்ரோல் பிரைஸ்ல நம்ம எவ்வளவு டாக்ஸ் பே பண்றோங்கிற பர்சன்டேஜ் பில்லுல இன்னி வரைக்கும் இல்லையே. we are not aware. நம்மளோட காசு எவ்வளவுதான் டாக்ஸுக்கு போகுதுன்னு தெரியல. இட் இஸ் இது பியூரா இன்டைரக்டா ஒவ்வொருத்தனையும் டாக்ஸ் பண்றது. அதான் அங்க போறாருல ஒரு கூலி தொழிலாளி, அந்த ஆள்கிட்ட இருந்து எப்படி பணம் போடுங்களாம், உங்கள்கிட்ட இருந்து எப்படி போடுங்களாம், ஒவ்வொருத்தனுக்கு தகுந்த மாதிரியும் அத்தனை பேர்த்திட்டையும் புடுங்கி இவங்களுக்கு கொடுக்கறது. இந்த செடி மரங்கள்லாம் 25 லட்சம் கோடி 25 லட்சம் கோடி வெய்ட் ஆஃப் எக்ஸ்ட்ரா கடன் இந்தியா வாங்கி இருக்கிறது 100 லட்சம் கோடி. ஆனா அந்த லோனோட ரெக்கவரி 10% கூட இல்லன்னு சொல்றாங்க. அதான் அந்த 10% தான் ரெக்கவரின்னு பேசிட்டு இருப்பானுங்க. ரைட் ஆஃப் பண்ணது எவ்வளவுன்னு பேசுறது இல்ல. யாருக்கும் இப்ப எஸ்எம்ஐஸ்க்கெல்லாம் லோன் கொடுக்கணும்னு சொல்றது அத்தனையும் போய் எழுதி கொடுப்பேன். அன்னைக்கு ஒருத்த வந்து பேசினான்ல ஸ்டேஜ்லயே, அந்த அம்மா இருக்கும்போதே, அது மாதிரி லட்சக்கணக்கான பேர் இருக்கிறாங்க. யாருக்கும் கொடுக்கறது இல்லை, எழுதி கொடுக்கறது. சும்மா 50,000, 1 லட்சம், 2 லட்சம், 5 லட்சம், 10 லட்சம், 50 லட்சம் அப்படி மாதிரி கொடுக்குறாங்க. மற்றவங்களுக்கு எவனுக்கும் பேங்க்ஸ் லோன் கொடுக்கறது இல்லை. சார், நானே அப்ளை பண்ணேன். முத்ரா லோன் அப்ளை பண்ணும்போது தே கேவ் அ ஃபார்ம். அது முத்ரா லோனோட ஃபார்மை கொடுக்கறது இல்லை, வேற ஒரு லோன் ஃபார்மை கொடுக்கறது. ரிஜெக்ட் பண்ணும்போது சொல்லும்போது முத்ரா லோன் ரிஜெக்ட் பண்ணேன்னு சொல்றேன். ஏன்னா முத்ரா லோன் ஃபார்ம் கொடுத்தா நான் அப்ளை பண்ணங்கிற ரெக்கார்ட் ஆகும்ல. ஸோ ஐ ஃபெல்ட் சச் மேனிபுலேஷன் வாஸ் தேர் ஒரு ஃபியூ இயர்ஸ் முன்னாடி. பட் சம் மினிஸ்டர் ரெக்கமெண்டேஷன்ல தான் அதெல்லாம் கிடைக்குதோ. இட்ஸ் மேனிபுலேட்டிங் அண்ட் அந்த குரூப்புக்காக மட்டுமே கவர்மெண்ட் நடக்குது. சார், இப்போ ஐடியாஸ்க்கு ஃபண்ட் பண்ணணுமா இல்லை உங்க கிரெடிட் ஸ்கோருக்கு ஃபண்ட் பண்ணணுமா? வாட் ஒரு கிரெடிட் ஸ்கோருக்கு மட்டும் தான் ஃபண்ட் பண்ணணும்னா அவன் ஒரு 2 லோனை வாங்கிட்டு கரெக்டாக கட்டிட்டு ஸ்கோர் கேன் பி இன்க்ரீஸ்ட் அண்ட் யூ கேன் கெட் அ ஃபண்ட். பட் சம்படி மே ஹேவ் அ கிரேட் ஐடியா which could reform the society, which could reform. இதெல்லாம் நீ சொல்றது அருமையான கேள்வி. இதுக்கு என்ன சொல்லலாம்னா, சைனீஸ் பேங்கிங் சிஸ்டம். see when somebody is successful, அவன் நல்லா ஜெயிச்சு கொண்டிருக்கிறான். நம்ம எக்ஸாக்டா நம்ம கூடவே இருந்தவன் 80sல நம்மளுக்கு அட்பாரா இருந்தவன், ஆர் இன் லாட் ஆஃப் பிளேசஸ் we were much better in economically or socially, எல்லாத்துலயுமே சைனா இருந்தான். இப்ப வந்து நம்ம மாதிரி 4 மடங்கு இருக்கான். அல்லது நம்ம போய் அவனை ரீச் பண்றதுங்கிறது கனவா இருக்குது. அவ்வளவு தூரம் வளர்ந்துருக்கான். there is a lot of political difference between India and, but apart from that there are policy decisions which made them so successful. அது என்னன்னு கண்டுபிடிக்கலாம். There was an 8-hour examination to pass your engineering degree, it seems. I don't true or not தெரியல. No, could be true ங்கற மாதிரி இருக்கு. Lot of systems from China can be copied in India. Why not, man? If there is a good thing somewhere, what is your problem in copying that? பெட்டரா காப்பி பண்ண. இப்போ ஒண்ணும் இல்லை, நம்மகிட்ட 27 பேங்கிங் சிஸ்டம், 27 நேஷனலைஸ்ட் பேங்க்ஸ் இருக்குது. அதெல்லாம் இப்ப குறைச்சு 5-6 பண்ணிட்டேன். எதுக்காக என்ன பண்றாங்கிறதும் தெரியறது இல்லை. ஸோ நான் இப்போ சைனாவில் எப்படி தெரியுமா பேங்கிங் சிஸ்டம்? இதே மாதிரி தான். பட் தே ஹேவ் அ பேங்க் ஆஃப் கன்ஸ்ட்ரக்ஷன் பேங்க் ஆஃப் சைனா, அக்ரிகல்ச்சரல் பேங்க் ஆஃப் சைனா, சாஃப்ட்வேர் பேங்க் ஆஃப் சைனா, ஹார்ட்வேர் பேங்க் ஆஃப் சைனா, ஒவ்வொரு மைனிங் பேங்க் ஆஃப் சைனா, பெரிய டிபார்ட்மெண்ட்டுக்காக ஒரு பேங்கே இயங்குது. ஸோ இஃப் யூ கோ தேர், ஃபார் எக்ஸாம்பிள், ஐ எம்
டெக்னிக்கல் கை, ஒரு மைனிங் டிபார்ட்மெண்ட். நான் போய் என்னுடைய அந்த ப்ரொமோட்டர் ஆர் த இண்டஸ்ட்ரியலிஸ்டினுடைய அவனுடைய ஐடியாஸ் என்ன, அவனுடைய எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த ப்ராஜெக்டை ஃபுல்லாக வையபிளான்னு ஸ்டடி பண்ணிட்டு அப்புறம் லோன் கொடுப்பான். ஏன்னா நீ போய் பேசுறவனுக்கு அந்த சப்ஜெக்ட் அத்துப்படியாக தெரியும். ஏன்னா தேர் ஸ்பெஷலைஸ்ட் இன் இப்போ அக்ரிகல்ச்சரல் பேங்க் ஆஃப் சைனாவில் போனீங்கன்னா உண்மை அக்ரிகல்ச்சரை பற்றி அக்கு வேற ஆணி வேற பிரித்து வைக்கிறதுக்கு அங்கே இருப்பான். தே கேன் அட்வைஸ் யூ அண்ட் கிவ் யூ லோன். இது மாதிரி எல்லாம் அங்கே பண்ணாங்க. இது நான் பல முறை அவங்க நிதியமைச்சர் பி சிதம்பரம் இருந்தபோது அவங்கள்ட்ட சொன்னேன். இது மாதிரி ஐயா ஒவ்வொரு பேங்க்கும் ஒவ்வொரு ஏரியாவை ஸ்பெஷலைஸ் பண்ணா. இப்போ பேங்க் ஆஃப் பரோடா வந்து ஒரு 4 ஏரியா ஹவுசிங்க்கு இதுக்கு 4 லோன் வேணா நீ அவன்கிட்ட தான் போகணும். எஜுகேஷன் பிஃபோர் சாங்ஷனிங். அவன் தே ஹேவ் டு பி நாலேஜபிள் டு அண்டர்ஸ்டாண்ட் த ப்ரொமோட்டர்ஸ் இன்டென்ஷன், பேக்ரவுண்ட், அவனுடைய டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன், இஸ் எக்ஸ்பீரியன்ஸ், இதையெல்லாம் வச்சு தான் அவனுக்கு லோன் கொடுக்கணும். அண்ட் சிங்கிள் விண்டோ சிஸ்டம், ஈஸி சிஸ்டம் இஃப் தே ஆர் எக்ஸ்பர்டைசி. இப்போ பேங்க்ல உட்கார்ந்து இருக்கிறவனுக்கு நீ ஒரு தொழிலதிபரோ ஒரு தொழில் முனைவோரோ போய் பேசும்போது அதனுடைய அந்த பிசினஸை புரிஞ்சுக்கிற அளவுக்கு அவனுக்கு நாலேஜ் வேணும். சம்பந்தமே இல்லாத நீ ஒருத்தன்ட்ட போய் புதுசா ஒரு கதை சொல்றீங்கன்னா, அவன் இப்ப திருப்பூர்ல இருப்பான், திருப்பூர்காரன் வந்து பனியன் கம்பெனி பத்தி பேசி லோன் கேட்பான். இவன் அதை புரிஞ்சு முடிக்கிறதுக்குள்ள அவனை தூக்கி எங்கேயாவது தூத்துக்குடியில விட்டுருவீங்க. டிசிஷன் மேக்கிங் அவனுக்கு நாலேஜ் இருக்கணுமே. The bankers should have knowledge on the subject to bank you. Again back to education. அப்படிதான். ஸோ இப்போ நீங்கள் நடுவில் டேக்ஸ் பற்றிலாம் சொல்லிட்டு இருந்தீங்களே. ஸோ இப்போ சுற்றி நம்ம மரங்கள் செடிகள் இருக்கு. ஃபியூச்சரில் இந்த ஆக்சிஜன் டேக்ஸ், கிரீன் டேக்ஸ்க்கு நீ மரம் இருக்கிற இடத்துல வாழணும்னா the rates are higherனு வருமோ? இல்லை, இவங்க டேக்ஸிங் இன்டைரக்ட் டேக்ஸுங்கிறது எப்படியெல்லாம் போட முடியுமோ அதில் இப்போ அதிகபட்சமாக பெருசாக கொள்ளையடிக்கிறதுங்கிறது இந்த டோல்கேட்டில் எங்கே போகுதுன்னே தெரியறது இல்லை. மற்றதெல்லாமாவது இந்த ஜிஎஸ்டி அது இதுன்னு போகுது, அதுலயும் ஏகப்பட்ட பணம் என்ன ஆகுறதே தெரியறதில்ல. இப்ப இந்த பிஎம் கேர் ஃபண்ட்ஸ் எல்லாம் எத்தனை லட்சம் கோடி, அதுக்கு கணக்கே இன்னும் இல்லைங்கிறாங்க. எத்தனை பேர் கத்துனாலும் இப்ப நீ பத்திரிகை சுதந்திரத்தை பத்தி பேசுற எம்பிக்கு பெங்கால் எம்பி அவங்க மயிலா மஹோத்ராவுக்கு அந்த அம்மாவை பிடிச்சி உள்ள போடுறேங்கிறாங்க. அந்த அம்மா ஒரு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் கர்ஜிக்குது பார்லிமெண்ட்ல. என்ன பேசலாம்னு எதிர்த்து கேட்டா உனைய நீ வந்து அந்த அம்மாவை கேஸ் போட்டு உள்ள போடுறதுக்கு உண்டான அத்தனை வேலையும் பண்ணிட்டு இருக்காங்க. சோ டேட்டா வச்சு அஃபெண்ட் பண்ணல. நீ உனக்கு ஆகாதுன்னா இப்ப ராகுல் காந்தி எப்படி மசில் பவர் அண்ட் தே ஹேவ் சிபி ஆர்பிஐ மிஷனரி எல்லாம் அவங்கள வச்சு எல்லாத்தையும் உள்ள போடலாம்னு நினைக்கிறாங்க. சோ இப்போ அப்கமிங் எலெக்ஷன்ஸ் 2024 எலெக்ஷன்ஸ். சோ ஹவ் ஷுட் ஒன் பர்சன் கீப் இன் மைண்ட்? இப்போ மறதி ரொம்ப ஜாஸ்தி ஆச்சு மக்களுக்கு. ஸோ இப்போ கோவிட்ங்கிற மேட்டரை நம்ம மறக்கடிச்சு வாருங்கிற நியூஸ் நம்ம பிரெயின்ல பயங்கரமா ஏறிடுச்சு. வேற ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடி ஏறிடும். வில் வி vote based on the sufferings we had during lockdown, or will we vote based on the recent 2 months based on நம்ம லைஃப் இந்த கடைசி 2 மாசம் எலெக்ஷன் முன்னாடி எப்படி இருக்கோ அதை வச்சு நம்ம ஓட் பண்ணுவோமா? ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த லாக்டவுன் விஷயங்களை மறந்துட்டு ஓட் பண்ணுவோமா? இல்ல, மறதிக்கெல்லாம் அப்படியெல்லாம் தமிழ்நாடு எனக்கு தெரியல, ஸ்டேட் மற்ற ஸ்டேட் எல்லாம். பட் அந்த பட்டன் நமக்கு அந்த மில்லி செகண்ட்ல வாட் வில் கோ இன்டு தேர் மைண்ட் ஆஃப் தி ஆடியன்ஸ். இதான் இப்ப பாரு, போன 2019ல இந்த எலெக்ஷனுக்கு முன்னால ஒரு டிசம்பர் வாக்குல இட் வாஸ் கம்ப்ளீட்லி அகெயின்ஸ்ட் பிஜேபி. அந்த 2019ல அந்த பிப்ரவரியில இந்த புல்வாமா, ஸோ புல்வாமா வழியா இந்தியா ஃபுல்லா, ஏன்னா புல்வாமாவில் இறந்தவங்களுடைய பாடி 17 ஸ்டேட்டுக்கு போச்சு. எத்தனை ஸ்டேட்டுக்கு? 17 ஸ்டேட்டுக்கு. 45 பேர் இறந்தது, 40 பேர் என்னமோ. அந்த 40 பேர்த்துல 17 ஸ்டேட்டுக்கு இந்த பாடி போச்சு. அது எல்லா பக்கமும் அதை பாலிடிக்ஸ் பண்ணி நாட்டை காப்பாத்துறதுக்கு நாங்க தான் அங்கிருந்து சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்னு ஒன்று பண்ணி அதை பண்ணி இதை பண்ணி ஒரு பெரிய அதை வச்சுதான் இவங்க இவிஎம்ல எல்லாம் பண்ணிடுறது. பட் அதுக்கு ஜஸ்டிபிகேஷனுக்காக இப்படி ஏதாவது பண்றது. இப்போ நான் இன்னும் சத்தியமா சொல்றேன், பொய்க்கெல்லாம் சொல்ல. இந்த 2024 எலெக்ஷனுக்கு முன்னால ஒரு பெரிய, அதாவது ஒரு சுதந்திர தாகம் மாதிரி ஒரு தேசப்பற்றை நோக்கி எனக்கு உயிருக்கு ஆபத்து அப்படின்லாம் எதையோ ஒரு பெரிய டிராமா பண்ணி இவிஎம்ல வச்சு ஜெயிக்கிறதுக்கு உண்டான வேலை பண்ணிடுவாங்க. இவங்களுக்கு என்னப்பா பிஜேபி பொறுத்த வரைக்கும் வாட் இஸ் தேர் அஜெண்டா? ஐ வாண்டட் டு நோ. பிகாஸ் காலையில எந்திரிச்சோன்னே அவன் சாமியை காப்பாத்துறதுக்கு போயிடுறான். சரி, என்னோட ஒரே எனக்கு I do not have the knowledge to pinpoint, but ஆனா எனக்கு இருக்கிற ஒரே concern against BJP, which is a major concern, life threatening concern. அதுக்கப்புறம் தான் நீங்க சொல்ற எல்லாமே லைஃப்
உயிர் வாழ்றது முக்கியம். ஆமா. லைஃப் த்ரெட்டனிங் கன்சர்ன் இஸ் தேர் ஃப்ரெண்ட்ஷிப் வித் பில் கேட்ஸ். Yeah, they are very, very closely associated with Bill Gates. So, they listen to him like அந்த anything. லைஃப் த்ரெட்டனிங் விஷயங்கள்ல வந்து if BJP is having so much friendship with Bill Gates, I am not going to be a person to I will rather support, does not mean I will support Congress. I don't mind voting for an independent candidate. Again, back to elections தான் என் பாயிண்ட் ஆஃப் வியூவே வருது. இந்த 2024 எலெக்ஷன்ஸ்ல நம்ம எதை மறக்கணும், எதை ஞாபகம் வச்சுக்கணும். So I was really concerned about his the central government's friendship with Bill Gates is highly concerning for me. they are very closely. என்னதான் ரிஃபார்ம் பண்ணுங்க, என்னதான் இப்போ ட்ரெயினை கிளீனா வச்சாலும், என்னதான் ஸ்வத் பாரத் மிஷன் வச்சாலும் எல்லாமே ஓகே, தட் அண்ட் ஆல் ஃபைன். பட் நான் ஃபர்ஸ்ட் உயிர் வாழ்ந்தாதான் live another day to fightங்கிற கான்செப்ட்ல I should live today for me to wake up tomorrow. இல்ல, I am highly concerned of their friendship with Bill Gates. இல்ல, not only with Bill Gates, their friendship total, அவங்களோட எல்லா நண்பர்களையும் பார்த்தீங்கன்னா Bill Gates எல்லாம் they will listen to Bill Gates like anything. கண்ணை மூடிட்டு அவங்க போனை எடுத்துட்டு வச்சுட்டு சொல்ல முடியும், இவங்க கேட்பாங்க. அப்படித்தான் இருக்குது. அது மாதிரி நிறைய அழிவு சக்திகளோட தான் இவங்க இருக்கிறாங்க. ஏன்னா their agenda is not to give a good governance. It is அவங்க லூட்டிங்க, அவங்க டேக்கிங் த கண்ட்ரோல், சர்வதிகாரத்தினுடைய உச்சத்துல தான் இருக்கிறாங்க. காலையில் எந்திரிச்சோடனே சாமி காப்பாத்து போயிடுவான். மனிதர்களை காப்பாத்துறதுக்கு தான் அவங்க ஆட்சிக்கு வந்தது. இவன் காலில் எந்திரிச்ச உடனே முருகனை காப்பாத்துறது, சிவனை காப்பாத்துறது, ராமரை காப்பாத்துறது, இவங்களை காப்பாத்துறது தான் வேலை. இதுக்காக நான் காங்கிரஸ் கவர்மெண்ட் ரொம்ப கிளீனா வந்துருவாங்கலாம் சொல்லல. அது அடுத்த பிரச்சனை. அவங்களும் கரப்டட் தான். அவங்க கரப்டடு, அவங்க ஓரளவு கரப்டடா இருந்தாலும் கூட இருக்கிறவங்களாம் பெரிய கரப்டட் தான் அலைன்ஸா வச்சிருக்காங்க. ஆனா இந்த கரப்டடை எல்லாம் விட இது பெரிய தேச சதி இது. ஸோ இவங்களை விட அவங்க பெட்டர், பிட் பாக்கெட்டை விட மாஃபியாஸை விட பிட் பாக்கெட்ஸ் பெட்டர்ன்னு நினைக்க வேண்டிய காலம் தான் அது.